இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். திருப்போரூர் கோயில்ல முருகப்பெருமானோட பூஜை பண்ணிட்டு சீமான் அண்ட் குரூப் இன்னைக்கு நான் இந்த வீடியோல வந்து நீங்க இந்த வீடியோ ஒரு நான் சாபமா கொடுக்குற வீடியோவாவோ, சிவனடியாரோட ஒரு வேதனையான ஒரு வீடியோவாவோ, அம்பாள் கொடுக்குற சாபமான ஒரு வீடியோவாவோ, எது வேணாலும் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று, நம்மளுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கணும். இல்லை நான் ஜஸ்ட்டு வந்து கோர்ட்டு லா இது மட்டும் தான் நான் நம்புறேன் அப்படின்னு இருக்கணும். சீமானுக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் வந்து இந்த பாரதிய ஜனதாக்கு உட்காந்து சும்மா ஏதோ ஒரு அவங்களோட பி டீம்னு சொல்ற மாதிரி அவங்கள ப்ளீஸ் பண்றதுக்கு, பவரை பிடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இந்த முருகர் வழிபாடு இதெல்லாம் போயிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கே தெரியும், லிங்கம் வழிபாடு பண்ண அப்படின்றதுக்காக என்னை எவ்வளோ துன்பப்படுத்தினார் சீமான் அப்படின்றலாம் நிறைய வீடியோஸ்ல நான் பேசியிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து உண்மையிலே கடவுள் மேலே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, தெய்வ பக்தி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம அந்த குடும்பம் நம்மளால பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பொண்ணு நம்ம இப்படி வேதனை கொடுத்துருக்குறோம், அந்த பொண்ணு ஒன்றும் பொய் சொல்லலை, இருக்கிறதான்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு மனசாட்சி இருந்தாலே அதுதான் கடவுள்னு சொல்லுவாங்க. அதுக்கு போய் வெளியில போய் கோயிலா கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வந்து எங்க அக்கா தான் நான் என் வாழ்க்கையில என்னோட தெய்வமா பாக்குறேன். எல்லா கஷ்டங்களும் எனக்கு கூட ரொம்ப ஒரு உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க முடியாம படுத்திருக்கிறாங்க. ஸோ நான் போய் கோயில்ல போய் ஒரு லிங்கத்துக்கு பண்ண வேண்டிய சேவை, ஒரு கடவுளுக்கு பண்ண வேண்டிய சேவை நான் ஆட்டோமேட்டிக்கா எங்க அக்காவுக்கு பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா கடவுளுக்கு பண்ற சேவையா தான் வந்து கடவுள் எடுத்துக்குவார். இதெல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா வந்து கடவுள் வழிபாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் புரியும். இந்த சீமான் மாதிரி டுபாக்கூருங்க தான் வந்து கோயிலா போய் பூஜை பண்ணிக்கிட்டு, ஏன்னா அவங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ மக்களை ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு அந்த திருப்போரூர் கோயில்ல யாரெல்லாம் போய் சீமானுக்கு பூஜை பண்ணி கொடுத்துருக்காங்களோ, ஓகே, சீமான் என்னெல்லாம் உட்காந்து டிராமா பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு மக்களை ஏமாத்துறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்களோ, இன்னைக்கு நாங்க வந்து அந்த சொல்லிட்டு இருக்குமோ என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, சிவபெருமான் ரொம்ப அன்பா ரொம்ப விரும்பி கேட்ட மொழி தமிழ். ஓகே ஃபைன், தமிழ் குடும்பம் ஓகே, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வாழ விடாம எல்லாரும் சூழ்ச்சி பண்ணி தூக்கி கர்நாடகாவில் போட்டிருக்கிறதுக்கு இன்னைக்கு கர்நாடகா மக்கள் தான் வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. ஓகே, சோ நீங்க போய் மந்திரமா சொல்லிட்டு அந்த கடவுள் தமிழை நேசி கேட்டாரு, இந்த கடவுள் தமிழை ப்ரமோட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு தமிழ் குடும்பத்தையே வந்து தமிழ்நாட்டை வாழ விடுற ஒரு சகிப்புத்தன்மை வாங்கல, அதுவும் கிடையாது, கான்சியன்ஸும் கிடையாது, ஸோ எதுவுமே கிடையாது இல்லையா. இன்னைக்கு நீங்க தூக்கி போட்டிருக்கிறீங்க, காப்பாத்தி எங்களை வந்து எங்க அம்மாவுக்கு எல்லாம் பண்ண வேண்டிய இறுதி சடங்குகள்லாம் பண்ணி எங்க பெண்களை வந்து பத்திரமா வச்சிருக்கிறது இன்னைக்கு கர்நாடகா தான் வச்சிருக்காங்க. ஸோ நான் இந்த வீடியோல இன்னைக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, இது வரைக்கும் நிறைய பேர் வந்து சீமானுக்கு இந்த மாதிரி போய் பூஜை பண்ணிட்டு மரியாதை பண்ணிட்டு, அப்ப பிருகதேஸ்வரில் பண்ண போது நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் எதுக்கு அவனுக்கு மரியாதை அப்படின்னுட்டு. இன்னைக்கு திருப்பூரூர்ல இந்த யாரெல்லாம் இந்த பூஜை பண்ணி கொடுத்துருக்காங்களோ, ஓகே, யாரெல்லாம் சீமானுக்கு வந்து மரியாதை பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் நமசிவாயா அப்படின்னு நான் கும்பல சிவன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன். எந்த பலனும் எந்த பூஜைங்களாலையும் நீங்க சீமானுக்கு பண்ற எந்த பூஜைங்களும் உங்களுக்கு பலனு கொடுக்க கூடாது, கொடுக்காது. எப்படி சிவபெருமானோட குடும்பம் தமிழ்நாட்டுல வாழ முடியாம ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம நீங்க எங்களை ஒரு சமாதானமா கூட வந்து கர்நாடகா கம்பல நாங்க அவ்வளோ துடிச்சு கதறி வாழ முடியாம நாங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல தூக்கி எங்களை வெளியில போட்டெல்லாம் எங்களை அவமானப்படுத்தி பெங்களூர் கம்பெனிங்களோ, அதே அவமானத்தை சிவபெருமான் வந்து சீமானோட கட்சிக்கும் எல்லாருக்கும் யாரெல்லாம் சீமானை வந்து வாழ்த்துட்டு இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு நாள் சிவபெருமான் அப்படியே கொடுப்பார். ஓகே, இது நான் கும்புற சிவபெருமானோட சத்தியமா நான் சொல்றேன். ஏன்னா எங்க அம்மா எப்படியா இருந்தாங்க தெரியும். நான் வந்து எங்க அக்கா வச்சுட்டு எவ்வளவு பேரலிசிஸ் எங்க அக்கா கண்டிஷன் வச்சு நான் கஷ்டப்பட்டு இருக்கேன்னு தெரியும். எங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு கூட தமிழ்நாட்டுல ஒரு இடம் கொடுக்காம வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல இருந்து உள்ள பூந்து எங்களோட சாமான்லாம் தூக்கி வெளியில போட்டு எங்களை அவமானப்படுத்தி எங்களை பெங்களூர் அமிச்சு இன்னைக்கும் என்னை கர்நாடகா மக்கள் தான் எங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க. நீங்க அங்க வாசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, அந்த கடவுள் ரொம்ப நேசி தமிழை கேட்டாரு. தமிழை கேட்டிருக்கலாம், ஆனா அவரோட பக்தருக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்றது சிவபெருமானே சாட்சினால இந்த வீடியோ நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இதை வந்து நிறைய பேர் விருந்து சிரிச்சுட்டு ஐயோ அதுக்கு இப்போ ஒரே தாங்க முடியாம உட்காந்து சாபம் விட்டுட்டு இருக்கேன். இல்லவே இல்ல. ஓகே, சிவபெருமான வழிபட்டவங்களுக்கு நல்லா தெரியும்,
அவரோட பக்தர்களுக்கெல்லாம் வந்து அவர் எப்படி காப்பா நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் தூக்கி எங்களை வந்து பெண்கள் கூட பார்க்காம தூக்கி கர்நாடகால போட்ட போது கர்நாடகா மொத்த சிவபெருமான் மாதிரி உட்காந்து இன்னைக்கு எங்களுக்கு சோறு போட்டு எங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க. ஓகே, சோ அந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது. சீமானுக்கும் சொல்லிக்கிறேன், சீமானோட கட்சிக்கும் சொல்லிக்கிறேன், எத்தனை கும்பாபிஷேகங்கள் வேணாலும் பண்ணிக்கோங்க. எத்தனை இன்னைக்கு பண்ணிருக்கீங்க இல்லையா, இதுக்கும் நீங்க நாசமா தான் போவீங்க. உங்க குடும்பங்கள்லாம் இல்ல சதறி நாசமா தான் நீங்க போவீங்க, நிம்மதி இல்லாம போவீங்க. எங்களை எப்படி வந்து துன்பப்பட்டு நாங்க வந்து தமிழ்நாட்டுல வாழ விடாம நாங்க வந்து இங்க தள்ளப்பட்டோமோ அதே நிலைமை உங்களுக்கு வரும். ஓகே, நமசிவாய. நான் கும்புற சிவன் மேல சத்தியமா சிவன் ஒரு நாள் அதை நடத்தி ₹1 வச்சு அப்படியே அவங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. ஏன்னா அது சிவனடியாரை வந்து துன்பப்படுத்துறதுன்றது சிவபெருமானையே துன்பப்படுத்துற மாதிரி. அதுக்கு இது வரைக்கும் ஒரு மன்னிப்பு, ஓகே, எங்கிட்ட பேசி கூட சரி ஏதோ தெரியாம ஆயிடுச்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட வரையாம அந்த திமிர்ல அலையிறது வந்து சிவபெருமான். அப்படின்னா திமிருக்கும் திமிர் அவரு. ஓகே, எவன் திமிர் பண்றானோ அந்த திமிருக்கே அப்பனா வந்து இருக்கக்கூடியது, எல்லா குணங்களுக்கும் அப்பனா விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். ஓகே, அவரை பத்தி பேசிக்கிட்டே போலாம். ஏன்னா நான்லாம் வந்து இந்த பிஜேபியை வந்து ப்ளீஸ் பண்றதுக்கு, ஓகே, கிறிஸ்டியனா இருந்து நான் வந்து மாறின பொண்ணுலாம் கிடையாது. எத்தனை தலைமுறையா நாங்க வந்து முருக வழிபாடுலயும் சிவன் வழிபாடுலயும் நாங்க வந்து சைவ பிள்ளை குடும்பம். அப்படின்னா எங்களை பத்தி கர்நாடகால கேட்டாலும் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படி கடவுள் கும்பிடுற ஒரு குடும்பம்னு சொல்லிட்டு. சோ எங்க குடும்பத்துக்கு நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டுல சேர்ந்து பண்ணிருக்கிறதுக்கு, அது இந்த ஐயா இருக்காரு இல்லையா, இப்போ திருப்பூரூர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கும் நான் சொல்றேன். இப்போ அந்த திருப்பூரூர் கோயில்ல அந்த முருகப்பெருமானோட சதிதியில காலெடுத்து வச்சதுக்கும் இதுக்கப்புறமா என்னென்ன தொந்தரவுங்க எல்லாம் சிவபெருமான் கொடுத்து பாடாப்படுத்தி அவன் குடும்பத்தை வந்து உண்டா இல்லாம ஆக்குவார் அப்படின்றது நீங்க எல்லாரும் பாப்பீங்க. என்னை பார்த்து யாரும் சிரிக்க வேண்டாம். ஓகே, யாரும் சிரிக்க வேண்டாம். நான் ஜஸ்ட் சிவபெருமானோட அவரோட ஒரு டிவோட்டி தான். நாங்க என்ன அனுபவிச்சோமோ அது அப்படியே ஒரு நாள் 10 மடங்கு 20 மடங்கு சீமானுக்கு திருப்பி கொடுத்து சிவபெருமானு எங்களுக்கு காட்டுவார் அப்படின்றது இந்த வீடியோல நான் உறுதியா சொல்லிக்கிறேன். ஓகே, சோ பண்ணிக்கோங்க. எல்லா கோயிலுங்களுக்கும் போய் பூஜை பண்ணட்டும். ஓகே, அப்புறம் எல்லாமே சேர்ந்து சிவபெருமான் அடி ஸ்டார்ட் பண்ணுவார் பாத்தீங்களா, அப்போ தாங்காது அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் சும்மா பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் வந்து இந்த ஆட்டம்லாம் ஆட முடியும். அப்புறம் அவர் ஆம்ஸ்டார் அப்படின்னா தாங்கவே தாங்க மாட்டீங்க. ஓகே, சோ இந்த வீடியோலயும் சொல்லிட்டேன். எங்க அக்கா நான் இப்ப எங்க அக்கா பண்ணிட்டு இருக்கிற சேவை முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு 150 கோயிலுங்களுக்கு பண்ண சேவைக்கு சமமா வரும். ஏன்னா அவ்வளோ நான் வந்து என்னோட வாழ்க்கைய பத்தி யோசிக்காம எங்க அக்காவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். சோ இன்னைக்கு எங்களை வந்து இந்த மாதிரி தள்ளி எங்களை வந்து தமிழ்நாட்டுல வாழ விடாம பண்ணதுக்கு சிவபெருமானு சீமானுக்கும் சீமானோட குரூப்புக்கும் என்ன மாதிரி அடிய வந்து சாத்துவாரு இதுக்கப்புறம் அப்படின்றது வந்து நீங்க நல்லா பாத்துக்கோங்கன்னு. இது வந்து சத்தியமான வீடியோ. நிறைய பேர் நினைக்கலாம் இது என்ன பெரிய ஆஸ்ட்ராலஜரா, இது என்ன பெரிய முனீஸ்வரனா. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து இன்னைக்கு நொந்து போய் நான் சொல்றேன்னா, யாரெல்லாம் கூட்டு கல்வாளிங்களா இருந்தீங்களோ எங்களை வந்து இங்க தூக்கி தள்ளிப்பாங்க, எங்களை பெங்களூர் தள்ளினதுக்கு எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்கன்னா, அத்தனை பேர் வீட்லயும் சிவபெருமானு அப்படியே வச்சு ஸ்ட்ரைக்கர் கேரம் அடிக்கிற மாதிரி அடிப்பாரு அவங்க ஃபேமிலிங்கெல்லாம். சீமானுக்கு பினிஷ் இருக்கு. ஓகே, ஏன்னா அவர் கூப்பிட்டு பார்த்து நீ அடங்க மாட்டல ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன திமிரு இருக்குதோ அதுக்கு 100 மடங்கு அப்பனா வந்து இருக்கிறதுன்றதுதான் சிவபெருமான். சோ எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க. ஓகே, எந்த ஸ்பேரிங்கும் கிடையாது. நாங்க என்ன கண்ணீரை போட்டு நாங்க சென்னைக்கு வந்து விட்டு வந்தோமோ, நாங்க என்ன அவமானத்தை அனுபவிச்சு சென்னை விட்டு வந்தோமோ, நாங்க என்ன துடிச்சு அப்படியே சென்னை விட்டு வந்தோமோ அத்தனையும் நான் கும்புற சிவபெருமானு நடத்தி காட்டுவாரு அப்படின்றது சத்தியமா நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். ஓகே, சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.